வெல்கம் பேக் டு சேனல் ரைடர் முகி. இன்றைக்கி வந்து கூர்க் ட்ரிப்போட செகண்ட் டே தான், லாஸ்ட் டே. இன்றைக்கி மார்னிங் ஃபஸ்ட்டு போகிற பிளேஸ் பார்த்தீங்கன்னா இருப்பு ஃபால்ஸ். அங்கே தான் போகிறோம், வாங்க. கூர்க் ட்ரிப்பில் வந்து செகண்ட் டே இது. ஆக்சுவலாக 2 days ட்ரிப் தான். இந்த டே வந்து அப்படியே நம்ம போகிற வழியில் வந்து ஒரு பிளேஸ் கவர் பண்ணிவிட்டு அப்படியே ரிட்டன் பெங்களூர் போகிற மாதிரி பிளான். ஸோ வந்து மார்னிங் நான் வந்து 7 o'clock வந்து ஹோட்டலேருந்து லீவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வச்சுருந்தேன். பட் பார்த்தா யாருமே கிளம்பலை, ஈவன் தூக்கமே எழும்பலை. ஹோட்டல்லேருந்து கிளம்புனா பார்த்தீங்கன்னா ஒரு 10 மணிக்கு அப்புறமா தான் கிளம்புனேன். போகிற பிளேஸ் பார்த்தீங்கன்னா இருப்பு ஃபால்ஸ் வந்து ரீச் பண்ணும்போது டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 11:30 அரௌண்டாக 12 ஆயிடுச்சுன்னு வச்சுக்கலாம். அந்த டைம் தான் நாங்கள் ரீச் பண்ணோம் இருப்பு ஃபால்ஸு. டிக்கெட் ப்ரைஸ் ஒரு ஆளுக்கு இந்தியனுக்கு வந்து 50 rupees, ஃபாரினர்ஸ் 110. ஹேங்கிங் பிரிட்ஜ், பாத்திங் ஃபெசிலிட்டி அக்டோபர் டு மேடா டே, அக்டோபர் டு மே ஒன்லி. குளிக்கிறது அக்டோபர்லேருந்து மே மந்த் தான் விடுவாங்க. டிக்கெட் கவுண்டரில் டிக்கெட் எடுத்த அப்புறமா உள்ளே என்ட்ரி ஆகும்போது போர்டு போட்டுருவாங்க. என்னென்னா, போகும்போது கொஞ்சம் சைலண்ட்டாக போங்க, நீங்கள் வந்து இயற்கை ரசிச்சுட்டே போங்க. ஏன்னா வந்து இங்கே வந்து பேர்ட்ஸ் வந்து நல்ல விதமாக சவுண்ட்ஸ் கொடுக்கும். ஸோ அதை வந்து கேட்டு ரசிச்சுட்டே போங்க அப்படின்னு ஒரு போர்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த போர்டில் மென்ஷன் பண்ண மாதிரியே பேர்ட் சவுண்ட் கேட்குறதுக்கு செம்மையாக இருந்துச்சு. ப்ளஸ் அந்த இயற்கை நம்ம வந்து ஃபாரஸ்ட் வழி போகும்போது நாய்ஸ்லாம் கேட்டு போகும்போது ஒரு வித்தியாசமான ஒரு த்ரில்லிங்கான எக்ஸ்பீரியன்ஸ். இதுதான் ஹேங்கிங் பிரிட்ஜ். இப்போ எடுக்க போறிய ஃபோட்டோ? என்னடா இந்த சவுண்டில் இருக்குது? டெஸ்ட் பண்ணாடவா? தென் ஸ்டார்டிங்கில் வந்து உள்ள வந்து என்ட்ரினே போர்டு போட்டிருந்தாங்க. என்னன்னா வந்து டோட்டல் எவ்வளோ கிலோமீட்டர் அப்படின்ட்டு 0.75 கிலோமீட்டர் நீங்கள் இவ்வளோ நடந்து போகிற மாதிரி இருக்கும். ஆல்சோ வந்து ஸ்டெப்ஸ் வந்து கொஞ்சம் ஸ்டெப்ஸ் இருக்கும். அப்ளை ஆகிற மாதிரி 120 ஸ்டெப்ஸ் நீங்கள் ஏறி போகிற மாதிரி இருக்கும். பட் ரொம்ப டஃபாக இல்லை, மீடியமாக தான் இருந்துச்சு. வழக்கமாக எந்த ஃபால்ஸ் போகிறாலுமே ஸ்டார்டிங் நம்ம டவுனில் இறங்கி போயிட்டு ரிட்டன் வரும்போது அப்பில் கஷ்டமாக ஏறி வர மாதிரி இருக்கும். பட் இது கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்குது. அப்படின்னா நம்ம வந்து அப்பில் ஏறி போயிட்டு தான் ஃபால்ஸ் பார்க்குற மாதிரி இருக்குது. திரும்ப வந்து ரிட்டன் வரும்போது டவுனில் வர மாதிரி இருக்கும். ஃபைனலாக ஃபால்ஸ் ரீச் பண்ணிட்டோம். ரீச் பண்ண அப்புறமா கூட வந்து பெருசாக வந்து டஃப்பாக நார்மலாக வந்து ஃபால்ஸில் இது மாதிரி ஸ்டெப்ஸ் எல்லாம் போட்டிருக்க மாட்டாங்க. நம்ம வந்து பாறையிலே ஏறி போகிற மாதிரி. இது பார்த்தா கொஞ்சம் வந்து அவங்களே வந்து மெட்டல் ஸ்டெப்ஸ் மாதிரிலாம் போட்டுருக்காங்க. கொஞ்சம் வந்து கம்ஃபர்ட்டில். ஏன்னா வந்து லேடிஸ் ப்ளஸ் சில்ட்ரன்ஸ் நிறைய பேர் இங்கே வராங்க, விசிட் பண்ணுறாங்க. ஸோ அவங்க கம்ஃபர்ட்டுக்காக வந்து மோஸ்ட்லி இது மாதிரிலாம் போட்டிருக்காங்க. அது ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது கிராஸ் பண்ணி. நான் நார்மலாகவே பீச்சு அப்புறமா ஃபால்ஸ் இதெல்லாம் பார்த்தாலே கண்டிப்பாக நான் வந்து ஜம்ப் பண்ணிவிடுவேன். பட் லாஸ்ட்டாக நான் வந்து ஃபஸ்ட்டு ட்ரிப் வந்து பார்க்கும்போது ஃபால்ஸ் போயிருந்தோம். அவங்க வந்து குளிக்க அளவு பண்ணல. ஸோ வந்து அது வேஸ்ட் ஆகிடுச்சு. பட் இந்த ஃபால்ஸில் வந்து குளிக்கிற அளவு இருக்குது. ஸோ வந்து நான் கண்டிப்பாக குளிக்கணும் அப்படின்னு பிளான்லேயே தான் வந்துட்டேன், குளிக்க போகிறேன். தென் ஆல்சோ நம்ம கேமரா பார்த்தீங்கன்னா கோப்ரோ வாட்டர் ப்ரூஃப். அதுக்காகவே தண்ணிக்குள்ளாடி கேமரா முக்கியலான்னு பிளானில் கேமரா எடுத்துகிட்டு அண்டர் வாட்டர் கொஞ்சம்லாம் வீடியோஸ் எல்லாம் கவர் பண்ணிக்கலாம். ஃபால்ஸ் ரியலாகவே சூப்பராக இருந்துச்சு, நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். பட் ரொம்ப ஹை ஃபால்ஸ், ரொம்ப வந்து தண்ணி ஜாஸ்தி அப்படின்லாம் சொல்ல முடியாது. பட் இருந்தால் கூட ரொம்ப என்ஜாய் பண்ணுறதா இருந்துச்சு நல்லா. ஃபோட்டோ
ஃபால்ஸ்லேருந்து ஒரு 2 o'clock லீவ் பண்ணலாம் பிளான் பண்ணியிருந்தோம். நான் தண்ணினால ரொம்ப டைம் உள்ளே இருப்பேன். பட் இருந்தால் கூட வந்து டைம் ஆகிடுச்சு. பிகாஸ் வந்து பெங்களூர் வந்து நைட் ரீச் பண்ண வேண்டிய இருந்துச்சு. அதனால் வந்து சீக்கிரம் கிளம்பிடலாம் அப்படின்ட்டு ஒரு 2-2:30 கிளம்பிட்டோம். அப்புறமா மேலே போயிட்டு தான் வந்து நாங்கள் வந்து லஞ்ச் எடுத்துக்கிட்டோம். லஞ்ச் வந்து டாப் மேலே நீங்கள் என்ட்ரியில் பார்த்தீங்கன்னா நிறைய ஹோட்டல்ஸ் இருக்கும். உங்களுக்கு லஞ்ச் ஜூஸ் அப்புறமா எது வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அதை வந்து வெளியில் கவர் பண்ண முடியலை. பிகாஸ் கேமரா பேட்டரி லோ ஆகிடுச்சு. அதனால் கவர் பண்ணல. முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டு இருக்கோம். அடுத்து போகிற பிளேஸ் வந்து நாகர்கோவில் நேஷனல் பார்க். அது முடிச்சுட்டு அப்படியே பெங்களூர் ஆன் த வே டு பெங்களூர் தான். ஸோ அப்படியே ரிட்டன் போயிடுவோம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த ட்ராவல் வீடியோஸில் பார்க்க முடியும். பாய்.